subscribe now and press the bell icon. Never miss an update. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அந்த டஸ்ட் ஸ்டோமோட லாஸ்ட் ஃபுல்லா ஃபைனல் வந்து லார்ஜ் ஸ்கேல்ல எப்படி செட் பண்றது அப்படிங்கறத பத்தி நீங்க பாத்துறலாம். இதோட இது முடிச்சிடலாம் இந்த டஸ்ட் ஸ்டோமோட ஃபைனல் இது. இப்போ என்ன பண்ணலாம்னா நம்மளுக்கு வந்து லாஸ்ட் நம்ம இதை கிரியேட் பண்ணது வந்து ஸ்மோக்கு எல்லாமே கிரியேட் பண்ணி ரெண்டர் வரைக்கும் எடுத்து முடிச்சிட்டோம். என்ன பண்ணியிருந்தோம்னா ஒரு பார்ட் ஆஃப் அந்த டஸ்ட் ஸ்டோம் மட்டும் தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் ரெண்டர் பண்ணியிருந்தோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இது லார்ஜ் ஸ்கேல்ல வந்து எப்படி மாத்துறது அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம லாஸ்டா கிரியேட் பண்ண அந்த மூணு இருக்கு பாத்தீங்களா, அந்த டஸ்ட் சோர்ஸ், சிம்மு, இம்போர்ட் டஸ்ட், இந்த மூணையும் என்ன பண்ணுங்க செலக்ட் பண்ணிட்டு குரூப் பண்ணிங்க. ஓகேவா? குரூப்ல வந்து உங்களுக்கு நேம் ஏதாவது வச்சுங்க, டஸ்ட் சிம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்படி வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டோம் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னா அது என்ன இருக்குன்னா எல்லாமே வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். யூனிஃபார்மாக ஒரே மாதிரி வந்து சிமுலேட் ஆகி எல்லாமே யூனிஃபார்மாக அப்படியே வராது. ஓகேவா? ஒரு இடத்துல வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும், அப்படிதான் வந்து கிரியேட் ஆகும். ஓகேவா? அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை இன்னும் கொஞ்சம் ரேண்டமாக மாற்ற போகிறோம். ஓகேவா? இது கிரியேட் இந்த ஸ்டோம் வந்து கிரியேட் ஆகிருக்குல்ல, உங்களுக்கு இந்த ஸ்மோக் வந்து அதே இடத்துலேருந்து கிரியேட் ஆகாமல் வேறு இடத்துலேருந்து கிரியேட் ஆகிற மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து லார்ஜ் ஸ்கேல் அதை செட் பண்ண முடியும். ஓகேவா? ஏன்னா ஒரே மாதிரி ஸ்டோம் வந்து ஒரு இடத்துல வச்சுருந்தோம்னா அதே மாதிரி திருப்பி டூப்ளிகேட் பண்ணி வைக்கும்போது ஒரே மாதிரி எல்லா மூமெண்ட்டும் இருக்கும், ஒரே மாதிரி எல்லா ஸ்மோக்கும் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து அந்த இது ரியலிஸ்டிக்காக இருக்கவே இருக்காது. நம்ம செட் பண்ணது அப்படியே தெரியும். ஓகேவா? அதனால தான் நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னா இதை வந்து இப்போ வந்து என்ன பண்ண போறோம், டிஃப்ரெண்ட் இதில் வந்து வேரியேஷன் பண்ணி இது சிமுலேஷன் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா? இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது இதில் வந்து என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நம்ம டஸ்ட் சோர்ஸ்ல வைப்பீங்க. ஓகேவா? நம்ம எமிட்டர் தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா எமிட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணுறதை பொறுத்து தான் ஸ்மோக் வந்து சிமுலேட் ஆகும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் வந்து எதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் வந்து ஸ்மோக் வந்து இங்கே சேஞ்ச் ஆகும்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், மவுண்டைன் யூஸ் பண்ணி தான் அங்கே வந்து நாய்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? மவுண்டைன் யூஸ் பண்ணி தான் ஒரு கிரிட்டை வந்து நம்ம வந்து டிஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதனால மவுண்டைனை வந்து மவுண்டைனை உங்களுக்கு விசிபிள் பண்ணி காமிக்கிறேன். மவுண்டைனை இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், சிமுலேஷன்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? இது ஆஃப் பண்ணிட்டோம்னா தான் உங்களுக்கு சொல்றப்ப கரெக்டாக தெரியும் அது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மவுண்டைனை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறது மூலமா டிஃப்ரெண்டாக அதை வந்து இது பண்ணுறது மூலமா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்மோக்கு வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த மவுண்டைனு அப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் வந்து நம்ம வந்து இந்த பொசிஷனுக்கு யூஸ் பண்ணிருக்கோம். ஓகேவா? அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மு அப்புறம் வந்து இந்த கலர் நாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் நாய்ஸ் இதெல்லாம் வந்து மாத்துறது மூலமா அந்த பார்ட்டிகிள்ஸ் ஒரு இடத்துலயும் எவ்வளோ சில இதுக்கு வந்து கம்மியாக பார்ட்டிகிள்ஸ் வர மாதிரியும் சில இது கூட வர மாதிரி நம்ம இதெல்லாம் மாத்துறது மூலமா மொத்தமாக நம்ம ஸ்டோமே வந்து ஃபுல்லாகவே மாறும். ஓகேவா? சிமுலேட் ஆகும் போது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நல்ல லேயர் ஒன்று ஆட் பண்ணிங்க. ஓகேவா? டேப் அழுத்திங்க. நம்ம நல்ல எதுக்கு யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், நேம் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எதையுமே அஃபெக்ட் பண்ணாது, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான். ஸோ ஓகேவா? இதை யூஸ் பண்ணி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறோம், அதுக்கு தான். ஓகேவா? கண்ட்ரோல்னு போட்டுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுங்க, இதுக்கு வேணா கலர் கொடுக்குறா கொடுத்துங்க. நான் இப்போ வந்து ஒரு ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மவுண்டைனுக்கு போய்ங்க. ஓகேவா? ஆக்சுவலாக அந்த மவுண்டைன் போகிற முன்னாடி நம்மளுக்கு இதில் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குது. என்னன்னா அந்த கண்ட்ரோலை வந்து நம்ம வந்து எப்படி வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி மாற்றுறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த எடிட் பேராமீட்டர்ஸ் இன்டர்ஃபேஸ் இருக்குல்ல, அதில் போயிடுங்க. இந்த எடிட் பேராமீட்டர் இன்டர்ஃபேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னா இங்கே ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் என்ன பண்ணுவீங்க, இது ரெண்டும் தேவையில்லை நம்மளுக்கு, ஹைட் பண்ணிங்க. ஓகே? இந்த இன்விசிபிள் கொடுத்துட்டீங்கன்னா ஹைட் ஆகிடும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணுங்க, இன்டீஜர்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? இந்த சைடில் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இன்டீஜர் எடுத்து என்ன பண்ணுங்க, இந்த ரூட் மேலே ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு லேபிள் வந்துடும். ஓகேவா? அந்த லேபிளில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சீட் அப்படின்னு அடிச்சிங்க. ஓகேவா? சீட் அப்படின்னு அடிச்சிங்கன்னா சீடுன்னு வந்துடும். அதே வந்து இந்த பேராமீட்டர் நேம்லேயும் கொடுத்துருங்க. ஓகேவா? கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு இங்கே என்ன பாருங்க, கண்ட்ரோல் ஒன்று வந்துருக்கு பாருங்க, சீடுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த நேமில் அப்படியே சீடுன்னு சொல்லிட்டு இங்கே நேம் வந்துருக்கா. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணுற மூலமாக இங்கே உள்ள செட்டிங்ஸ்லாம் மாறுற மாதிரி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும், இதில் வந்து காப்பி ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இந்த வந்து என்ன கொடுக்கணும், இது வந்து காப்பி பேராமீட்டர் கொடுத்துட்டு எந்த இடத்துல வந்து நம்ம பேஸ்ட் பண்ணுறோமோ, இப்போ வந்து நம்ம மவுண்டைனில் போயிட்டோம்னு வச்சுங்களேன், மவுண்டைனில் எதை வந்து அதிகமாக இது பண்ணோம்னா அந்த சேஞ்ச் ஆகும் மவுண்டைனு டைமு. ஓகேவா? இது பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அது அட்ஜஸ்ட் ஆகும். ஓகேவா? அப்போ வந்து என்ன பண்ணுங்க, இந்த டைம் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு எக்ஸ்பிரஷன் ஒன்று கொடுத்துங்க. எக்ஸ்பிரஷன் கொடுக்குறேன்னா கொடுக்கலனாலும் உங்கள் இருக்கும். ஓகேவா? அப்படி கொடுத்துட்டிங்கன்னா எக்ஸ்பிரஷன் கொடுத்தா கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்து அது மூவ் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டேன். ஓகேவா? கொடுத்துட்டு இதில் வந்து என்ன பண்ணுங்க, ப்ளஸ் போட்டுக்குங்க. ஓகேவா? ப்ளஸ்
இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம காப்பி பண்ணோம்ல அந்த இதை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். ஓகேவா? இப்படி கொடுத்துட்டீங்கன்னா இப்போ என்ன ஆகும்னா, இப்போ வந்து இந்த டைமை வந்து அங்கே உள்ள இது வந்து கண்ட்ரோல் வந்து இது பண்ணும். ஓகேவா? இப்போ நம்ம இதை சேஞ்ச் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா, இங்கே நம்ம அட்ஜஸ்ட் பண்ண அங்கேயும் சேஞ்ச் ஆகுது. பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இப்போ வந்து இதே மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஓகேவா? இந்த கண்ட்ரோல் யூஸ் பண்ணி இங்கே உள்ளதெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை கேட்ச் ஃபைல் வந்து எடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த கண்ட்ரோல் யூஸ் பண்ணி வேற என்னதை மாற்றலாம், ட்ரான்ஸ்ஃபார்ம் வேணால் மாற்றிக்கலாம். ஓகேவா? ட்ரான்ஸ்ஃபார்மில் இப்போ என்ன பண்ணுங்க, மவுண்டைன் வந்து இது கொடுத்தாச்சு. அடுத்து ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த ஜி பொசிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து அந்த இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து ஒரு 1.2 கொடுத்துக்கிறோம். ஓகேவா? கொடுத்துட்டு இதை வந்து என்ன பண்ணலாம், அந்த பேஸ்ட் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். ஓகேவா? அந்த வேல்யூ வந்து நம்ம இங்கேயே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இது என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் ரேண்டமாக வச்சுக்கலாம். ஓகேவா? நாய்ஸை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த கலர் நாய்ஸில் இப்போ இதெல்லாம் மாறுறதுனால உங்களுக்கு கலர் நாய்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஓகேவா? அதனால என்ன ஆகும்னா, இந்த பிளாஸ்ட் நோடு வந்து வேற இடத்துல உள்ளதெல்லாம் டெலிட் பண்ணி உங்களுக்கு வேற மாதிரி நம்மளுக்கு பண்ணியிருந்தோம். உங்களுக்கு தெரியுங்களா, நம்மளுக்கு டெலிட் பண்ணதை தாண்டி வேற ஏதாவது மாறி டெலிட் ஆகும். ஓகே, ஏன்னா அந்த கலர் ஸ்பேஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. இப்போ ஏன்னா எல்லாத்தையும் மாற்றிருக்கோம்ல, மேலே உள்ளது எல்லாத்தையும். ஸோ வந்து அப்போ கீழே உள்ளதெல்லாம் அதுக்கு ஏற்றாப்புல ரியாக்ட் பண்ணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, பார்ட்டிகிள் சோர்ஸ்ல ஏதாவது மாற்றலாம்னா இதுல ஒன்றும் மாற்ற வேண்டாம். டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ள போயிங்க. நம்மளுக்கு இந்த பார்ட்டிகிள்ஸே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துக்கு ஏற்றாப்புல டிஃபரன்ஸ் காமிக்கணும். ஸோ ஏன்னா ஒரே மாதிரி பார்ட்டிகிள்ஸ் எல்லாத்துலேயும் மீட் ஆனிச்சுன்னா அதுவும் கொஞ்சம் சேமாக தெரியும். ஸோ இதையுமே இதான் மேஜராக கடைசியாக வராது. ஸோ பார்ட்டிகிள்ஸையுமே கொஞ்சம் மேஜராக சேஞ்ச் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக வந்து டிஃபர் ஆகும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பார்ட்டிகிள் சோர்ஸில் போயிங்க. இப்போது இந்த பர்த் இருக்குல்ல, நம்ம கொடுத்துருக்கோம்ல இங்கே கான்ஸ்டன்ட் பர்த் இருக்குல்ல, இதுல இருந்து என்ன பண்ணுங்க, நம்மளோட அந்த நம்ம ஆல்ரெடி ஒரு வேல்யூ கொடுத்தோம்ல, அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. ரேண்டம் கொடுத்தோம்ல, அதே இது வந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்க. ஓகேவா? இதுல வந்து இந்த எக்ஸ்பிரஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பிரஷன் எங்கேருந்து நம்ம காப்பி பண்ணிட்டு வந்திருக்கோம்னா, நம்ம முன்னாடி வந்து இந்த சோர்ஸ்லேருந்து காப்பி பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த பார்ட்டிகிள்ஸ் வந்து இதாகுதோ, நம்ம அந்த சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்றது மூலமா இங்க வந்து பார்ட்டிகிள்ஸ் வந்து கூடவும் குறைச்சி உங்களுக்கு வந்து என்னன்னா ரேண்டமா வந்து என்ன ஆகும்னா பார்ட்டிகிள்ஸ் வந்து மீட் ஆகும். ஓகேவா? இந்த எக்ஸ்பிரஷன் மட்டும் கரெக்டா டைப் பண்ணிருங்க. 750 - 750ங்கிறது உங்களோட வேல்யூ. ஏன்னா நீங்க வந்து அந்த கான்ஸ்டன்ட் பர்த் வந்து 500 இருந்திருக்கும், நம்ம வந்து அதுல இருந்து 750 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மைனஸ் ரேண்டம்னா ரேண்டமா வேரியபிள், அந்த ரேண்டமா ஆகுறதுக்கு தான் அந்த எக்ஸ்பிரஷன். ஓகேவா? ரேண்டம், அதுக்கப்புறம் சேனலு, அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல நமக்கு என்ன பண்ணிருக்கோம், அங்கேருந்து காப்பி பண்ணிட்டு வரும்போது இந்த டபுள் டாட் ஃபார்வர்ட் ஸ்லாஷ் மட்டும் தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ஒரு டைரக்டரிக்குள்ள தான் என்டர் ஆயிருப்போம். இங்க என்னன்னா இந்த டைரக்டரிக்குள்ள என்டர் ஆயிருக்கும். ஓகேவா? டஸ்ட் சோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள வந்துட்டு அதுக்குள்ள நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், டஸ்ட் பார்ட்டிகிள்ஸுக்குள்ள வந்திருக்கோம். ஓகேவா? இன்னொரு கண்டெய்னருக்குள்ள வந்திருக்கோம். ஓகேவா? அதனால வந்து அந்த டபுள் டாட் ஃபார்வர்ட் ஸ்லாஷ் வந்து ரெண்டு இது ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த எக்ஸ்பிரஷன் போட்டீங்கன்னா கரெக்டா வரும். ஓகேவா? கடைசியா என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு மல்டிப்ளை பண்ணிங்க. ஓகேவா? ஒரு 50 வந்து அதுக்குள்ள மல்டிப்ளை பண்ணிங்க. ஓகேவா? அவ்வளவுதான். இந்த எக்ஸ்பிரஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ரேண்டமா வந்து நம்மளோட பார்ட்டிகிள்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே டிஃபால்ட்டாலாம் அந்த வேல்யூ தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. நீங்க 30, 20 கூட கொடுக்கலாம். 750க்கு பதிலாக இன்னும் கம்மியா கூட கொடுக்கலாம், கூட கொடுக்கலாம். ஓகே, ரொம்ப அதிகமா கம்மியா போடக்கூடாதுன்றதுக்காக ஒரு இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு மீடியமான ரேஞ்சில் உள்ள வேல்யூஸ். ஸோ அதை வந்து கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேவா? இந்த வேல்யூஸ் வந்து நீங்க சேஞ்ச் பண்றோம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏத்தாப்புல. ஓகேவா? அப்புறம் என்னன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், ஸ்டார்டிங்ல வந்து டிரான்ஸ்ஃபார்ம்ல வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், இதுல ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? அதை வந்து மாத்திருங்க. ஓகேவா? எதுலன்னா டிரான்ஸ்லேட்ல வராது. ஓகேவா? நம்ம பொசிஷன்ல அட்ஜஸ்ட் பண்ண போறது இல்ல. நம்ம வந்து மவுண்டைனை வந்து எதுல அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னா ஸ்கேல்ல தான் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வித்தோட இதுதான் வந்து சேஞ்ச் ஆகணும். ஓகேவா? இந்த ஜீல உள்ளது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆக போகுது. அதனால வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம இங்க கொடுத்த எக்ஸ்பிரஷனை அப்படியே இங்க கொடுத்துருந்தோம். ஓகேவா? அந்த எக்ஸ்பிரஷன் ஒரு வாட்டி கரெக்டா இது பண்ணீங்க. நம்ம வந்து இந்த மைனஸ் கொடுத்துருக்கோம், அந்த மைனஸ்லாம் எடுத்துருங்க. ஓகேவா? 1.2 மைனஸ் வெளியில கொடுத்துருங்க ரேண்டம், அதுக்கப்புறம் சேனல் ஒரு டைரக்டரிக்குள்ள தான் உள்ள போயிருக்கோம். ஸோ அதனால டபுள் டாட் ஃபார்வர்ட் ஸ்லாஷ். ஓகேவா? இவ்வளவுதான். டிவைட் பை 1.75 வந்து நீங்க இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து டிஃபால்ட் வேல்யூஸ் எதுவும் கிடையாது, பிக்ஸ்டு வேல்யூஸ்லாம் கிடையாது, எல்லாமே வந்து நம்மளா கொடுக்குற வேல்யூஸ் தான். ஓகேவா? இது நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்ப வந்து நாய்ஸியாக இல்லாமல் போயிருக்கும். ஓகேவா? அதனால தான் இந்த வேல்யூஸ்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வேல்யூஸ் யூஸ் பண்ணி கரெக்டாக இது பண்ணீங்க. ஸ்கேலில் ஜீல ஆட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே கொடுத்துருக்க வேல்யூவில் வந்து ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்க வேல்யூவில் வந்து
எதில் கொடுத்துருவோம்னா டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் இருக்குல்ல அது உள்ள வந்து இங்கே வந்து கான்ஸ்டன்ட் பர்த் ரேட்ல கொடுத்துங்க அந்த வேல்யூ. ஓகேவா? இப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அங்கே சேஞ்ச் பண்ணுறப்போ இங்கேயும் சேஞ்ச் ஆகும். நம்ம வந்து இதில் சேஞ்ச் பண்ணோம்னா இங்கேயும் சேஞ்ச் ஆகி ஆல்டர் ஆகும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணிடலாம்னா நம்ம வந்து ஃபைனல் இதுக்கு போய் பார்க்கலாம் அது சேஞ்ச் ஆகுதா இல்லையாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணீங்க உள்ளே இருக்கட்டும், நம்மளோட கண்ட்ரோல் வந்து இந்த இருக்குது. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சேஞ்ச் ஆகுதா. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது வந்து என்ன ஆகும்னா நம்ம இங்கே கொடுக்குற வேல்யூவை பொறுத்து அது அங்கே உள்ள இது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா சேஞ்ச் ஆகும். ஓகேவா? வந்து ஃபைனல்லாம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது சேஞ்ச் ஆகிற வேல்யூ. பார்த்தீங்களா? இப்போ வந்து என்னன்னா வேற இடத்துல வந்து சைஸே வந்து டிஃபர் ஆகுது பாருங்க. உங்களுக்கு எக்ஸ் ஜி ஆக்சிஸ்ல உள்ளது எல்லாமே டிஃபர் ஆகுது பாருங்க. ஸோ அதனால வந்து இது மாதிரி ரேண்டமா வரும். நம்ம என்ன பண்றோம், இந்த சீட் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணி ரேண்டமா வேல்யூஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சிமுலேட் பண்ணி மொத்தமா ஒன்னாக்க போறோம். அதுதான் கான்செப்ட். ஓகேவா? இப்போ இந்த கண்ட்ரோல்ஸ் யூஸ் பண்ணி ஒண்ணுமே இல்லை, நம்மளோட நாய்ஸ்லாம் வந்து வேரியேஷன் பண்ணி இந்த சைஸ்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வேல்யூவா இது பண்ணாலும் வித்தியாசமா இது வந்து இந்த டிஸ்பிளே நாய்ஸ் வந்து கிரியேட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அவ்வளவுதான். ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், டேரக்டா அவுட்டுக்கு போயிங்க. ஓகேவா? அதர் நெட்வொர்க்ல போயிட்டு அவுட்டுக்கு போயிங்க. மேண்ட்ராக் வந்துங்க, டேப் அழுத்திட்டு வெட்ஜ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அந்த வந்துச்சு பாத்தீங்களா, அதை என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த வெட்ஜ்ன்ற வேல்யூ இருக்குல்ல, அந்த வெட்ஜ்ன்றது இது மூலமா தான் என்ன பண்ணுவோம், அந்த சீட்ஸை கண்ட்ரோல் பண்ண போறோம். ஓகேவா? சீட்ஸ்லாம் இந்த வெட்ஜ் மூலமா தான் என்ன பண்ண போறோம்னா வேற வேற சீட்ஸ் வந்து நாய்ஸை வந்து டிஃப்ரெண்டா கிரியேட் பண்ணி இது மூலமா தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கேட்ச் ஃபைல் வந்து எடுக்க போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருக்கோம், அங்க ஒரு ஃபைல் நம்ம மாத்தணும், அதை மாத்திருக்கோமான்னு செக் பண்ணிங்க. ஓகேவா? இம்போர்ட் டஸ்ட்ல வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி ஃபைல் கேட்ச் இருக்கும், இங்கதான் ஸ்டோர் ஆயிருந்திருக்கும் நம்ம லாஸ்டா பண்ண இதெல்லாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இன்னொரு நல்ல லேயர் ஒன்று ஆட் பண்ணீங்க, டேப் நல்ல ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ என்ன பண்ணீங்க, இங்க நல்ல வச்சுட்டு இந்த நல்ல வந்து இதை டேரக்டா இங்க கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிட்டு இப்போ இந்த நல்லுக்கு வந்து ஒரு நேம் கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ வந்து நான் என்ன பண்றேன், ஒரு அவுட் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் கொடுத்துக்கிறேன். அவுட் கேட்ச்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்ணீங்க, நேம் வந்து வச்சுக்கிங்க. இப்போ அதை வச்சதுக்கு அப்புறம் இங்கேருந்து என்ன ஆகும், நம்ம அவுட்டுக்கு போய்க்கலாம். இப்போ அவுட்டுக்கு போய்க்கலாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம வந்து அதர் நெட்வொர்க்ல வந்துட்டு வெளில போய்ங்க. அதர் நெட்வொர்க்ல அவுட்ல வந்துட்டு இங்க வந்து இப்போ வெட்ஜ் இந்த ஆட் பண்ணிருக்கோமா, இந்த வெட்ஜ் நோட யூஸ் பண்ணியே நம்ம வந்து என்னன்னா சாம்பிள்ஸ் வந்து ரேண்டமா கிரியேட் பண்ணலாம். ஓகேவா? வந்து ரேண்டமா கிரியேட் பண்ணலாம். ரேண்டமா கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ இந்த ரேண்டமா எதுக்கு கிரியேட் பண்ணணும் அப்படின்னா வேற சிமுலேஷன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணணும்னு சொன்னோம்ல, அதுக்காக தான் இந்த வெட்ஜ் நோட் யூஸ் பண்றோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, சாம்பிள்ஸ் இருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இது மூலமாவே நம்ம வந்து சாம்பிள்ஸ் கிரியேட் பண்ணலாம். நம்ம தான் சீடு வந்து வச்சிருக்கோம்ல, அங்க கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம்ல. ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிருங்க. இந்த பிளஸ் மாதிரி சிம்பிள் இருக்குல்ல, இந்த வெட்ஜ் பேராமீட்டர், இதை வந்து ஒன்று ஆட் பண்ணிங்க. ஓகேவா? ஒன்று ஆட் பண்ணிட்டீங்கன்னா இங்க வந்து நேம் வந்துடும். நம்ம அதுக்கு என்ன கொடுத்துருக்கோமோ அதே நேம் கொடுத்துங்க, சீட்னு கொடுத்துங்க. ஓகேவா? இப்போ வந்து இந்த சேனல்ல வந்துட்டு நம்ம வந்து அந்த வெட்ஜ் சீட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ண போறோம். ஓகேவா? ஃபார்வர்ட் ஸ்லாஷ் போட்டுங்க, ஓபிஜே. ஓகேவா? அந்த ஓபிஜே இதுக்கப்புறம் நம்ம எதுக்குள்ள வந்து அந்த சீட் இருக்குது, நம்ம வந்து சோர்ஸ்குள்ள தான் அந்த கண்ட்ரோல் வச்சிருக்கோம். சோர்ஸ்குள்ள போயிட்டு இப்போ வந்து எதுல வந்து இது பண்ணணும்னா கண்ட்ரோல்ஸ், ஆக்சுவலா கண்ட்ரோல்ஸ்குள்ள நம்ம சீடு. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு இந்த பாத்தெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து வரிசையான பாத்துக்குள்ள போயிட்டு அந்த பாத்தை வந்து கரெக்டா வந்து இண்டிகேட் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த சேனலுக்கு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து எத்தனை இது பண்ண போறோம்னா சிமுலேஷன்ஸ் வந்து நீங்க எத்தனை பண்ண போறீங்களோ அது வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஒரு 6 வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மேல 3 கீழே 3ன்ற மாதிரி வச்சீங்கன்னா ஒரு 6 செட்டு வரும். ஓகேவா? இந்த மாதிரி வந்து 6னா 0ல இருந்து ஆரம்பிக்கும் இப்படிங்க ரேஞ்ச். ஓகேவா? ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் ரேஞ்ச் இல்ல, மொத்தமாவே நம்மளுக்கு 0ல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ 0ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா 5 வரையும் வச்சுக்கோங்க. ஓகேவா? 6 வரும். இப்போ வந்து இங்க மொத்தமா எத்தனை ஸ்டெப்ஸ் வரும்னா 6 வரும். ஓகேவா? எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிங்க. சேஞ்ச் பண்ணிட்டு இந்த வேல்யூ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஜாமெட்ரி யூஸ் பண்ணி அதுலதான் இது வந்து சேவ் பண்ண போறோம். ஓகேவா? அந்த கேட்ச் ஃபைல்ஸ் எல்லாம் டேப் அழுத்திட்டு ஜாமெட்ரி அப்படின்னு டைப் பண்ணிங்க. ஜாமெட்ரி மேல வந்துட்டு இங்க ஜாமெட்ரி வச்சுங்க. இப்போ இந்த ஜாமெட்ரியில தான் இந்த வெட்ஜ்ல இருந்து வர அவுட்டை வந்து ஜாமெட்ரியில வந்து சேவ் பண்ண போறோம். ஓகேவா? இப்போ எப்படி பண்றது அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு அவுட்புட் டிரைவர்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா, இதுல போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் ஒரு கண்டெய்னருக்குள்ள என்டர் ஆக போறோம். டபுள் டாட் ஃபார்வர்ட் ஸ்லாஷ் ஜாமெட்ரி 1ன்னு அதுவே காமிக்குது பாருங்க. நம்ம வந்து ஜாமெட்ரியில தான் இந்த ஜாமெட்ரி நேம் தான் அது. ஓகேவா? அதை கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இங்க வந்து சேவ் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த ஜாமெட்ரியில தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, அவுட்புட் பாத்தெல்லாம் செட் பண்ண போறீங்க. ஓகேவா? இதுல ஒரு இது என்ன இருக்குன்னா
இதுல நீங்க என்ன பண்ணணும், எதுல இருந்து வந்து அந்த சோர்ஸ் வந்து எடுக்க போகுது, நம்ம வந்து அங்க கொடுத்துருவோம்ல இம்போர்ட் டஸ்ட், இல்ல ஒரு அவுட்புட் கேட்ச் ஒன்று கொடுத்தோம்ல. எதுன்னா அவுட்புட்ல இப்போ வந்து ஆப்ஜெக்ட் போயிங்க, இங்க இம்போர்ட் டஸ்ட்ல நம்ம இங்க ஒன்று கொடுத்துருக்கோம்ல அவுட்புட் கேட்ச், இந்த ஃபைல வந்து அங்க இது பண்ணோம். ஏன்னா இந்த ஃபைல் கேட்சுக்கு பதிலாக தான் நம்ம வந்து வேற மாதிரி வந்து சிமுலேட் பண்ணி கேட்ச் பண்ணி சேவ் பண்ண போறோம். ஓகேவா, இந்த இதை வந்து அந்த இதுல வந்து கனெக்ட் பண்ணும். ஓகேவா, இதுலன்னா லாஸ்டா நம்ம வெட்ஜ் கொடுத்துருக்கோம்ல அதுல வந்துட்டு இது பண்ணணும். ஓகேவா, அவுட்புட்டுக்கு போயிங்க, நான் சொல்றேன். அவுட்புட் போயிட்டு இப்போ இந்த ஜாமெட்ரியை செலக்ட் பண்ணீங்க, இந்த எஸ்ஓபி பார்த்துருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து என்ன பண்ணுங்க, ஃபார்வேர்டு போட்டுக்கிட்டு ஃபார்வர்ட் ஸ்லாஷ் ஓபிஜி, அதே கான்செப்ட் தான். நம்ம ஆப்ஜெக்ட்டுக்குள்ள என்டர் ஆகிறோம், என்டர் ஆகிட்டு எதுக்குள்ள போனோம், இம்போர்ட் டஸ்ட் இருக்கும். ஓகேவா, இம்போர்ட் டஸ்ட்டுக்குள்ள போயிட்டீங்களா, போயிட்டு நம்ம அதுக்குள்ள என்ன கொடுத்துருக்கோம், அவுட் கேட்ச். ஓகேவா, இதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகேவா, இதை செலக்ட் பண்ணீங்கன்னா முடிஞ்சு. ஓகேவா, இதை செலக்ட் பண்ணிட்டு என்ட்ரி கொடுத்துருங்க. இப்போ என்ன ஆயிடும்னா சோர்ஸ் வந்து அங்கேருந்து எடுத்துக்கும், அதுலேருந்து வந்து தானே இம்போர்ட்ல தானே கேட்ச்ல அங்கே தானே ஃபைனல் கேட்ச் வரும், அதுலேருந்து இதுக்கு எடுத்துக்கும். ஓகேவா, இதுக்கு எடுத்துட்டு சேவ் ஆகுறது வந்து அவுட்புட் ஃபைல் வந்து நம்ம எங்க வேணாலும் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி, இந்த டாலர் எஃப்க்கு முன்னாடி உள்ளதை வந்து ரீநேம் பண்ணிக்கலாம். ஓகேவா, இது வந்து உங்க ஃபைல் நேம் கொடுத்துக்கலாம். இதுல என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ வந்து என்ன கொடுங்க, டஸ்ட்னு கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். இங்க டஸ்ட்னு அடிக்கிறேன்னா அண்டர்ஸ்கோர் போட்டு இந்த வெட்ஜ் அப்படின்ற வேர்டை மட்டும் முன்னாடி சேர்த்துங்க. ஓகேவா, BEDG கரெக்டாக அந்த ஸ்பெல்லிங் வந்து இது பண்ணிங்க. ஓகே, வெட்ஜ் அது கொடுத்துட்டீங்கன்னா வெர்ஷன் வேணா போட்டுங்க. ஓகேவா, ஏன்னா டிஃப்ரெண்ட் சிமுலேட் பண்ண போறோம், ஒரே சிமுலேஷன் கிடையாது, வேற சிமுலேஷன் பண்ண போறோம். ஓகேவா, மாத்தி சீட்ஸை மாத்தி அட்ஜஸ்ட் பண்ணி அது வேரியேஷனை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி சிமுலேட் பண்ணி எடுக்க போறோம், மொத்தமா ஒன்னாக்க போறோம். ஓகேவா, இப்போ வந்து வெட்ஜுக்கு பக்கத்துலயே வெர்ஷன் போட்டுங்கன்னா V அப்படின்னு போட்டுக்கிட்டு 1ன்னு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, 1 2ன்னு போட்டு எல்லாத்தையும் மாத்தி சேவ் பண்ணீங்க. ஓகேவா, மாத்தி கிடையாது, இந்த வெர்ஷன் 1ன்னு இருக்குதுன்னா இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இங்க வந்து நீங்க வந்து இந்த வெட்ஜோட வேல்யூ வந்து சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா, இந்த வெட்ஜ்ல வந்து என்ன பண்ணிருக்கோம், இங்க வந்து 0ல இருக்கு, 1ல மாத்துங்க. ஓகேவா, 1ல மாத்திட்டு நம்ம வந்து இங்க போனோம்னு வச்சுங்களேன், இதெல்லாம் ஆப்ஜெக்ட்ல போனோம்னா, இந்த சோர்ஸ்ல போனோம்னா இந்த சீட்ஸ் நம்ம கண்ட்ரோல் கொடுத்துருவோம்ல, இங்க இந்த சீட்ஸ் இதுல வந்து 1 அந்த மாதிரி மாத்தி இந்த உங்க அட்ஜஸ்ட் ஆகுதுல, ஒரு வாட்டி நீங்க ரெண்டர் பண்ணும் போதும் இந்த சீட்டோட வேல்யூ வந்து ஒன்னொன்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 6 டைப் ஆஃப், ஒரு 6 டைப் ஆஃப் வந்து ஒரு வேரியபிளோட ஒரு வேரியேஷனோட அந்த ஸ்மோக்கை வந்து சிமுலேட் பண்ணுங்க. ஓகேவா, சிமுலேட் பண்ணிட்டு ஒரு வாட்டியும் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூ பண்ணணும். ஒரு வாட்டியும் இந்த அவுட்ல போயிட்டு இங்க ஜாமெட்ரியில போயிட்டு ஒரு வாட்டி நீங்க வந்து ரெண்டர் பண்ணும் போதும் இந்த நேம் வந்து நீங்க சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா, டஸ்ட் வெஜ் வெர்ஷன் 1க்கு வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா சீட் வேல்யூ மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டு ரெண்டாவது இது போடும்போது இங்க வெர்ஷன் 2 அந்த மாதிரி போட்டுங்க. ஓகேவா, ஒரு வாட்டியும் அந்த சீட் வேல்யூ சேஞ்ச் பண்ணுங்க. இங்க வெஜ்ல இருக்கு பாத்தீங்கன்னா 1 2 அந்த வேல்யூ வந்து ஒன்னொன்னா சேஞ்ச் பண்ணீங்க. ஓகேவா, 0 to 5 வரைக்கும் சேஞ்ச் பண்ணீங்க. ஓகேவா, இது வந்து இந்த மாதிரி டிஃபரெண்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல முக்கியமான ஒரு விஷயம், இங்க ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்த மாதிரி ரெண்டர் கரண்ட் ஃப்ரேம் இருக்கு பாத்தீங்களா, கரண்ட் ஃப்ரேம் வந்து ரெண்டர் ஃப்ரேம் ரேஞ்ச் கொடுக்கணும். ஓகேவா, நம்ம எவ்வளவு வந்து ரெண்டர் பண்ண போறோமோ அவ்வளவு ஃப்ரேம் ரேஞ்சுக்கு அப்பதான் வந்து ரெண்டர் ஆகும். ரெண்டர் கரண்ட் ஃப்ரேம்னா ஒரே ஒரு ஃப்ரேம் மட்டும் ரெண்டர் பண்ணிடும். ஓகேவா, இப்போ வந்து கரண்ட் ஃப்ரேம்ல இருந்து ஃப்ரேம் ரேஞ்ச் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா 1 to 240னா 240 ஃப்ரேம்ஸ் வந்து அது ரெண்டர் பண்ணிக்கும். ஓகேவா, இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி நீங்க வந்து சிமுலேட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து கேட்ச் ஃபைல் வந்து மொத்தமா ஸ்டோர் ஆயிரும். அந்த டிஃபரெண்ட் சிமுலேஷன் நம்ம பண்ணிருக்கோம்ல ஒரு நேம்ல, அது எல்லாத்தையும் திருப்பி உள்ள இம்போர்ட் பண்ணுவோம். அது எப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ஆக்சுவலா நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஃபைனலா வந்து நம்ம வந்து நம்மளோட ஃபைல் வந்து ஃபைனல் அவுட்டை வந்து நீங்க பார்த்தது வந்து இந்த ஷாட் தான். ஓகேவா, இதுதான் நம்மளோட செட்டப், லாஸ்ட் செட்டப் இதுதான். ஓகேவா, அவுட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனல் பண்ணி நான் அவுட் எடுத்த ஷாட் வந்து இதுதான். ஓகேவா, இதுல வந்து நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், பெர்ஸ்பெக்டிவ் கரெக்டா செட் பண்ணிருக்கேன். செட் பண்ணிட்டு இப்ப எப்படி நான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அப்படின்னா, இந்த ஸ்மோக் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நான் வந்து ஒரே ஒரு பார்ட் ஆஃப் ஸ்மோக் தான் நான் பண்ணியிருந்தேன். ஓகேவா, இப்ப நான் சொன்ன செட்டப் மூலமா எல்லாத்தையும் நான் கேட்ச் ஃபைல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கேட்ச் ஃபைல்லாம் நான் எப்படி இம்போர்ட் பண்ணி உள்ள இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா, இப்ப வந்து செட்டப் அப்படியே பாருங்க. நம்ம எதுக்குள்ள இருக்கோம்னா ஆப்ஜெக்ட் குள்ள வந்துட்டு இம்போர்ட் டஸ்ட்னு ஒரு கண்டெய்னர் நம்மளுக்கு ஒன்று இருக்கா, அதுக்குள்ள வந்தீங்கன்னா இந்த செட்டப் நம்ம ஆல்ரெடி பண்ணிருப்போம். ஓகேவா, இது பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த செட்டப் தான் நான் வந்து இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிருக்கேன். ஓகேவா, இதை யூஸ் பண்ணி தான், இந்த நோட் செட்டப் யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிருக்கேன். இது என்னன்னா ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் சிம்பிளா உள்ளது தான். ஓகேவா, ஃபைல்னு ஒரு நோடு இருக்கும். ஓகேவா, அதை வந்து டேப் அழுத்திட்டு நீங்க அந்த நோட அடிச்சீங்கன்னா ஃபைல்னு அடிச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா ஃபைல் நோடு வந்துடும். ஓகேவா, அந்த ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு பாத்தீங்களா ஃபைல்னு, இதை இம்போர்ட் பண்ணீங்க. அதை இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுல வந்து நீங்க எங்க வந்து அந்த ஃபைல கேட்ச் ஃபைல்ஸை சேவ் பண்ணீங்களோ, நான் அந்த சேவ் பண்ணிருக்கேன் டஸ்ட் வெட்ஜ் வெர்ஷன் 1 போட்டு சேவ் பண்ணிருக்கேன்னா
இந்த ஃபைல்ல போனீங்கனாலே என்னோட வெட்ஜ் நான் எத்தனை இது பண்ணிருக்கணும் அத்தனை வந்துடும். பாத்தீங்கன்னாலே தெரியும். வெர்ஷன் 1, வெர்ஷன் 2, வெர்ஷன் 3 போட்டு சேவ் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா வெர்ஷன் 1, வெர்ஷன் 2, வெர்ஷன் 3 அப்படின்னு சொல்லி 6 இது உங்களுக்கு வந்து இருக்குது பாத்தீங்களா. இந்த 6 நான் ஒன்னொன்னா தனித்தனியா இம்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேவா, 150 ஃப்ரேம்ஸ்க்கு வந்து இம்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேவா, இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு அக்செப்ட் கொடுத்தீங்கன்னா வந்து உள்ள வந்துடும். இதே மாதிரி உங்களுக்கு பாருங்க எல்லாத்தையும் நான் கிரியேட் பண்ண தனித்தனி ஃபைல்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கேன், ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3 போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கேன் உள்ள இம்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேவா, 3 வருஷனையும் இம்போர்ட் பண்ணிட்டு ஒன்னொன்னா நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இதுதான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் அந்த தனியா உள்ள அந்த ஸ்மோக். ஓகேவா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, இது வந்து என்னோட அந்த ஒரு பார்ட் நான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணல அந்த பார்ட். ஓகேவா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கேன், இன்னொரு ஃபைல் ஒன்று இது பண்ணிருக்கேன். ஓகேவா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபைலை வந்து என்ன பண்ணிருக்கேன் இம்போர்ட் பண்ணிட்டு இதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேவா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த ஃபைலை வந்து இம்போர்ட் பண்ணிருக்கேன் அதே இடத்துல அதே மாதிரி வித்தியாசமா வேரியேஷன் கொடுத்து இம்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேவா, அந்த மாதிரி 3 ஃபைலையே நான் இம்போர்ட் பண்ணிருக்கேன். வேற வேற இதுல இருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும் பாருங்க உங்களுக்கு. ஷேப்லாம் வந்து இது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு, அதே மாதிரி இது ஒரு வித்தியாசமா இருக்கு. ஓகேவா, 3 என்ன பண்ணிருக்கேன் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கேன். ஓகேவா, இப்போ நான் செலக்ட் பண்றேன். இதை பாத்தீங்கன்னா தெரியும் இங்க போயிடுச்சு. ஓகேவா, ஸ்ட்ரைட் எல்லாமே சென்டர்ல தான் இருந்து இம்போர்ட் ஆயிருக்கு. டிரான்ஸ்ஃபார்ம் யூஸ் பண்ணி இதை வந்து இங்க கொண்டு வந்திருக்கேன், இதை வந்து இங்கிட்டு கொண்டு வந்துட்டேன். ஓகேவா, சென்டர்ல இப்போ ஒன்று இருக்கு. ஓகேவா, சென்டர்ல ஒன்று இருக்கு. ஓகேவா, இது இருக்கு. இதை 3 என்ன பண்ணிருக்கேன், 3 டிரான்ஸ்ஃபார்மையும் ஒரு மெர்ஜ் நோடோட மெர்ஜ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ 3 மெர்ஜ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண மாதிரியே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மெர்ஜ் ஆயிடுச்சு. இந்த சைடு ஒன்று, லெஃப்ட்ல ஒன்று, ரைட்ல ஒன்று. ஓகேவா, சென்டர்ல ஒன்று. இந்த 3 ஃபைலும் இம்போர்ட் மொத்தமா மெர்ஜ் பண்ணிட்டேன்னா இப்போ இந்த மெர்ஜ் பண்ணதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கேன். ஓகேவா, இங்கிட்டு இந்த சைடு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கேன், லெஃப்ட்ல ஒன்று, இன்னொரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கேன். ஓகேவா, ரைட்ல ஒன்று. இந்த 2 டிரான்ஸ்ஃபார்மையும் சேர்த்து மெர்ஜ் பண்ணிருக்கேன் மொத்தமா. ஓகேவா, இப்போ வந்து பாருங்க இந்த சைடு பாதி இருக்கு, இந்த சைடு மொத்தமா மெர்ஜ் ஆகி பெருசா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு லார்ஜ் ஸ்கேல்ல வந்துருச்சா. ஸோ இது என்னன்னா இதோட காப்பி தான் வந்து இந்த சைட்ல இருக்கு. ஓகேவா, ரைட்ல உள்ள காப்பி தான் லெஃப்ட்ல இருக்கு, லெஃப்ட்ல உள்ளதான் ரைட்ல இருக்கு. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி தான் வந்து என்ன ஆகும்னா சிமுலேட் ஆகும். ஸோ அதுக்காக என்ன பண்ணிருக்கேன், நடுவில் ஒரே ஒரு டைம் ஷிஃப்ட் அப்படின்னு ஒரு நோடு மட்டும் ஆட் பண்ணிருக்கேன். இது என்ன பண்ணுன்னா டைமை வந்து லைட்டா ஷிஃப்ட் பண்ணிவிடும். ஓகேவா, ஒரே மாதிரி எல்லாமே ஆகாம ஃப்ரேம் கொஞ்சம் முன்னாடி போகும். ஓகேவா, இது ஒரு 10 ஃப்ரேம்ல வந்துட்டு இருக்குன்னா இது ஒரு 15 ஃப்ரேம்ல போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணுவீங்க. மாதிரி இந்த மாதிரி ஆனால் எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணீங்க 15 20 20 30 அந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் எவ்வளோ வேகமா முன்னாடி போகணுமோ அதை கொடுத்துங்க. $F+15 அப்படின்னு சொல்லி இந்த டைம் ஷிஃப்ட் நோடோட எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கேன். ஓகேவா, அப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த எக்ஸ்பிரஷன்ல உள்ள இந்த சைட்ல உள்ளது மட்டும் என்ன ஆகும்னா இது மட்டும் 15 ஃப்ரேம் வந்து வேகமா வந்து டிராவல் ஆகும். ஓகேவா, இது வந்து கொஞ்சம் ஸ்லோவா இதாகும். ஸோ வந்து இது கரெக்டா இதாகும், இது கொஞ்சம் வேகமா ஃபார்வர்டா வர மாதிரி ஒரு டைம் ஷிஃப்டிங் பண்ணிருக்கேன். அவ்வளவுதான். ஓகேவா, இது ரெண்டே என்ன பண்ணிருக்கேன் மொத்தமா மெர்ஜ் பண்ணிருக்கேன். இப்போ வந்து இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா, இது கொஞ்சம் ஸ்லோவா வருமா. ஸோ ஓவராலா பார்க்கும்போது 2 சைடு வித்தியாசமா இருக்கும் மொத்தமா. ஓகேவா, இப்போ என்ன பண்ணிருக்கேன், இந்த மொத்த இதையும் வந்து என்ன பண்ணிருக்கேன் மெர்ஜ் பண்ணிருக்கேன்னா மெர்ஜ் பண்ணி ஒன்னா கொண்டு வந்திருக்கேன். இதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கேன். எப்படி பண்ணிருக்கேன்னா மேலே கொண்டு போயிருக்கேன். ஓகேவா, இப்போ பாருங்க இதை டிரான்ஸ்ஃபார்ம் எடுத்தோன்னே இது என்ன இருக்குன்னா மேலே போயிடுச்சு. இது அப்படியே காப்பி தான், கீழே உள்ள காப்பி அப்படியே மேலே போயிருக்கு. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணதையும் மேலே உள்ள மெர்ஜையும் ஒன்னாக்குறோம். ஓகேவா, இன்னொரு மெர்ஜ் யூஸ் பண்ணுங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மொத்தமா டோட்டலா ஒரு ஸ்மோக் ஆயிடுச்சு. மொத்தமா வந்து இந்த டஸ்ட் ஸ்டோம் வந்து லார்ஜ் ஸ்கேல்ல நம்ம கொண்டு வந்துட்டோம். ஓகேவா, நம்ம டிரான்ஸ்ஃபார்மும் மெர்ஜும் தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஓகேவா, அது ரெண்டையும் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வச்சு நம்மளுக்கு ஏத்தாப்புல அலைன்மெண்ட் பண்ணிட்டு பெர்ஸ்பெக்டிவ் அதுக்கு ஏத்தாப்புல ஸ்ட்ரைட்டா நம்மளுக்கு இந்த மாதிரி ஷார்ட் இப்படி இருக்கிறதுனால இப்படி வச்சிருக்கேன். நீங்க கிராஸா இருந்தீங்கன்னா கிராஸா அப்படி அந்த ஸ்மோக் வந்து என்ன பண்ணுங்க இப்படி அழகா லைட்டா அப்படி லைட்டா திருப்புனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து அந்த ஸ்மோக் அப்படியே மொத்தமா இதாயிடும். ஓகேவா, இந்த மாதிரி வைக்கிறனால வைக்கலாம். உங்களுக்கு வந்து அதை எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி நீங்க வந்து அலைன்மெண்ட்டை மட்டும் ப்ராப்பரா வந்து கிரவுண்ட்ல இருக்க மாதிரி செட் பண்ணீங்க. ஓகேவா, இப்போ வந்து நான் வந்து இப்படி கிராஸா போகுதுன்னு வச்சுங்க, நீங்க இந்த மாதிரி கிராஸா வச்சுட்டு உங்களுக்கு எப்படி வந்து செட் ஆகுமோ அலைன்மெண்ட் அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதை ரெண்டர் சொன்னோம்ல, ரெண்டர் வந்து எப்படி எடுக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ரெண்டர் எடுத்துட வேண்டியதான், முடிஞ்சிச்சு. ரெண்டர் எடுத்துட்டு நீங்க வந்து ஃபுட்டேஜில் வச்சுட்டு ட்ராக் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். ஓகேவா, இப்போ எப்படின்னா நம்ம பெர்ஸ்பெக்டிவ் செட் பண்ணிட்டோம்ல அவுட் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த காம்ப் பண்ற சாஃப்ட்வேர்ஸ் எதாவது வச்சு ட்ராக் பண்ணிட்டு அது மேலே வந்து இந்த ஸ்மோக்கை வச்சிடலாம். ஓகேவா, அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் நம்மளுக்கு வந்து இந்த டஸ்ட் ஸ்டோம் எப்படி லார்ஜ் ஸ்கேல கிரியேட் பண்றதுன்றது நம்ம பார்த்தாச்சு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க புரிஞ்சிருக்குன்ட்டு. சரி, நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீட் பண்ணலாம்.